வணக்கம் நண்பர்களே, நம்ம வந்து இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12 வால்ட் கோர்ட்லெஸ் ட்ரில்லிங் மிஷினோட அன்பாக்சிங் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி பவுடர் சம்மந்தமான சர்வீசிங் அன்பாக்சிங் வீடியோஸ் வேணும்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சரி, ஓகே, நம்ம பார்த்துடலாம். ஸோ இது வந்து என்னென்ன ஃபஸ்ட்டு ஸ்பெசிஃபிகேஷன் வெளியே பார்த்துடலாம். ஒரு செட் ஆஃப் 12 வால்ட் கோர்ட்லெஸ் ட்ரில். இந்த ட்ரில் வந்து ஒன்று இருக்கும். ஸோ வால்டேஜ் வந்து 12 வால்ட்டு. ஸ்பீடு வந்து நோலோட ஸ்பீடு வந்து 350லேருந்து 1300 ஆர்பிஎம் வரைக்கும் இருக்கும். ஸோ மேக்ஸிமம் ட்ரில்லிங் டயமீட்டர் வந்து 10 mm போட்டுப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன ஸ்பெசிஃபிகேஷனாக நீங்கள் ஸ்க்ரூவும் போட்டுக்கலாம், ட்ரில்லிங்கும் போட்டுக்கலாம். ஸோ அதுக்காக இது 2 ஸ்பீடு வந்து ஒன்று நார்மல் ஸ்பீடு, ஹெவி ஸ்பீடு, அந்த மாதிரி அது ஒன்று உண்டு. ஸோ எதுக்கு இந்த ஹேமரிங் போட்டிருக்காங்க எனக்கு தெரியலை. ஃபார்வேர்டு ரிவர்ஸ் ரெண்டுமே இருக்கும். ஸோ பிஎம்சிங்கிறது அந்த பெட்டி அது கொடுத்துருக்காங்க. ஸோ கரண்டில் நீங்கள் போடணும் இந்த ஒயர் கட்டு அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்லாம் இதில் வரவே வராது, ஏன்னா நீங்கள் கோர்ட்லெஸ் ட்ரில்லு. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் வந்து மேக்ஸிமம் அந்த இது யூஸ் பண்ணிக்கலாம். நாய்ஸ் ஃப்ரீ, ஓவர் சவுண்ட் இருக்குது. இந்த ட்ரில்லிங் மிஷினில் இருக்கிற மாதிரி சவுண்ட் இருக்காது, நாய்ஸ் ஃப்ரீ. ஸோ க்ளவுஸு போட்டிருக்காங்களா இல்லை போட்டிருக்காங்களான்னு தெரில. ஸோ இது வந்து 12 வால்ட்டு. ஸோ இதில் வந்து என்ன பெரிய ப்ளஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து 2 பேட்ரி இருக்கும். ஸோ வாங்க நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ஸோ பெட்டி நல்ல குவாலிட்டியாக தான் இருக்குது. எப்பா வலிக்கு. சரி, ஓகே, மாற்றி வச்சுருக்கேன். சரி, ஓகே, ஓப்பன் பண்ணிட்டோம். சார் தெரியுதுங்களா? சரி, ஓகே. இதான் அந்த கோர்ட்லெஸ் ட்ரில் ஹேண்ட்லிங் இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு டைம் ஹேண்ட்லிங் இன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்துக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து என்னென்னா பெரிய ப்ளஸ் வந்து என்னென்னா 2 பேட்ரி. சம்டைம் சிங்கிள் பேட்ரி தான் இருக்கும். ஸோ அது வந்து நமக்கு 12 வால்ட்டுங்கிறதுனால சீக்கிரம் சார்ஜ் இறங்கும். அதனால் 2 பேட்ரி இருக்கிறது வந்து நமக்கு ஒரு பெரிய பெனிஃபிட்டு. ஸோ 2 பேட்ரி இருக்கும். ஸோ 2 பேட்ரி தான் 12 வால்ட் 2 பேட்ரி. ஸோ 1500 மெகாம்ஸ். பவர் பேங்க் 10,000 மெகாம்ஸா? ஃபோனுக்கு நார்மலாக 4000 மெகாம்ஸ். ஸோ இந்த ரெண்டையும் சேர்த்துட்டிங்க அப்படின்னா மேக்ஸிமம் 3000 மெகாம்ஸ். ஸோ அது இருக்குது. 2 பேட்ரி கொடுத்துருக்காங்க, அதில் வச்சுருக்கோம். ஸோ இது வந்து என்னென்னா சார்ஜரு. ஸோ சார்ஜரும் கொடுத்துருக்காங்க. சார்ஜர் வந்து என்னென்னா நீங்கள் இதில் ஒவ்வொன்றுலையுமே இந்த ஹோல் இருக்கும். ஸோ இது வந்து நீங்கள் இதில் சொருகிற மாதிரி இருக்கும். இந்த இடத்துல வந்து லைட் எரியும் நீங்கள் சார்ஜ் போடும்போது. ரெட் லைட் எரியும். போகும்போது ஃபுல்லானதோடனா க்ரீன் லைட்டுக்கு சேஞ்ச் ஆகிரும்னு நினைக்கிறேன். ஸோ ஓகே, 2 கவரு. ஸோ அதுக்கப்புறம் இதுதான் மிஷினு. ஸோ ரொம்ப சின்னதாக இருக்கும். இது என்ன மாதிரி வேலைக்கெலாம் யூஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்க்ரூ போடுறதுக்கு, இந்த வுட் ஒர்க் வேலை பார்க்குறவங்களும் அழகாக ஒர்க் பண்ணலாம். ஸோ நிறைய நேரம் சார்ஜ் நிற்க நான் நிறைய பண்ணியிருக்கிறேன். ஸோ அது எந்த கம்ப்ளைண்ட்டும் வந்ததில்லை. ஸோ சுவிட்சு. ஸோ இதில் வந்து டார்க் டைப் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த டைமென்ஷன் பார்த்திங்கன்னா 2, 4, 6, 8. ஸோ 18 வரைக்கும் டார்க் வச்சுக்கலாம். ஸோ இந்த பக்கம் ட்ரில்லுக்கு மாற்றணும்னா நீங்கள் ட்ரில்லுக்கும் சேர்த்து மாற்றிக்கலாம். ஸோ இது வரைக்கும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அது நல்லாயிருக்கு. 2 மோடு, ஸ்பீட் மோடு 1, 2. ஸோ 2 ஸ்பீட் மோடு கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் ரிவர்ஸ் ஃபார்வர்டு ஆப்ஷனு, ரிவர்ஸு ஃபார்வேர்டு. ஸோ இந்த இது கொடுத்துருக்காங்க. சாரிங்க, கொஞ்சம் சளி பிடிச்சிருக்காங்க. ஸோ நார்மலாக அவ்வளோதாங்க. இதை நீங்கள் அப்படி போட்டு இந்த கீவே இருக்குது பார்த்தீங்களா, இந்த கீவே இந்த சைடும் லாக் ஆகிற மாதிரி வச்சுட்டு நீங்கள் அவ்வளோதான் லாக் பண்ணிட்டீங்கன்னா மிஷின் வந்து லாக் ஆகிடுச்சு. ஸோ இந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஒரு எல்இடி லைட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் ஓடும்போது கரெக்டாக அந்த இடத்துல தான் ஹோல் போடுறீங்களான்னு பார்க்குறதுக்காக. ஸோ டார்க் செட் பண்ணியிருக்கேன். ஸோ இது டார்க்கு, இது டார்க்கு ட்ரில்லு. ஓகேங்களா? ஸோ 2 ஸ்பீடு. இப்போ பாருங்கள், ஃபுல் ஸ்பீடு அமுக்குறேன். ஃபுல் ஸ்பீடு போதா? இது ஸ்லோ ஸ்பீடு வேணும்னா ஆப்ஷன் 2ல் வச்சுட்டு. ஸோ இதான் மேக்ஸிமம் ஸ்பீடு. இது 2 ஸ்பீடு வேரியண்ட்டு. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துக்கோங்க. ஃபார்வேர்டில் சுற்றுதுங்களா, ரிவர்ஸ் ஃபார்வேர்டு. ஸோ இது 2 பேட்ரி இருக்கும். இதில் வேறு என்ன ஸ்பெசிஃபிகேஷன்? ஸோ ரொம்ப ஈஸியாக இருக்கும், ரொம்ப சின்னதாக இருக்கும். நீங்கள் வுட் ஒர்க் பார்க்குறவங்களாம் தைரியமாக வாங்கி யூஸ் பண்ணலாம். சார்ஜ் வந்து எவ்வளோ நேரம் நிற்கும் அப்படின்னு நான் ஒரு 2 மணி நேரம் வரைக்கும் நிற்கும் அப்படின்னு இருக்காங்க. நான் யூஸ் பண்ணதில்லை, கஸ்டமருக்கு நான் சேல் பண்ணியிருக்கேன். ஸோ வுட் ஒர்க்குக்கு அவங்க யூஸ் பண்ணும்போது நல்லா இருக்குது. உங்களுக்கு லோடு கொடுக்கும்போது சீக்கிரம் இறங்கிடுது. இந்த ஸ்டீலுக்கு வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் எல்லாமே கியர்லேருந்து எல்லாமே பெருசாக இருக்கணும். ஸோ அதுக்கு வந்து நீங்கள் 18 வால்ட் யூஸ் பண்ணால் தான் கரெக்டாக இருக்கும். இது வந்து 12 வால்ட் வந்து நார்மலாக இதுக்கே போதும். பேட்டரி வந்து லித்தியம் பேட்டரி தான். ஸோ ரிமூவ் பண்ணுறது எப்படின்னா இந்த பக்கம் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அதை ப்ரெஸ் பண்ணிவிட்டு இழுத்திங்க அப்படின்னா போதும். ஸோ அவ்வளோதான், ப்ரெஸ் பண்ணிட்டு இழுத்திங்கன்னா போதும். ஸோ ப்ரெஸ் பண்ணிட்டு இழுத்திங்க அப்படின்னா போதும், இந்த 2 வந்துடும். ஸோ சார்ஜ் போடுறது எப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இதுதான் சார்ஜரு. ஸோ சார்ஜர்
ஸோ சார்ஜ் இது போட்டாச்சு. ஸோ போடும்போது என்னென்னா ரெட் கலர் லைட் எரியும். ஸோ உங்களுக்கு அது தெரியுதா எனக்கு அந்த பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ரெட் கலர் லைட் எரியும். ஸோ இந்த ரெட் கலர் லைட் வந்து ஃபுல் சார்ஜ் ஆன உடனே க்ரீன் கலர் லைட்டாக மாறிடும். ஸோ அப்போ வந்து நீங்கள் வந்து ரிமூவ் பண்ணிட்டு அடுத்த பேட்டரி போட்டுக்கலாம். மேக்ஸிமம் சார்ஜிங் டைம் வந்து எவ்வளோ போட்டிருக்காங்கன்னு தெரில, 1.5 மணி நேரம்னு நினைக்கிறேன். 1.5 எனக்கு சரியாக தெரில, நான் பார்த்துட்டு மென்ஷன் பண்ணுறேன். ஏன்னா இதில் அந்த மாதிரி கொடுத்ததில்ல. நீங்கள் மேக்ஸிமம் ஒன் டைம் நீங்கள் போட்டு பார்க்கும்போது தெரிஞ்சிடும் ஃபுல் டைம் சார்ஜ் ஆக எவ்வளோ நேரம் ஆகுது அப்படின்னு சொல்லி. ஸோ அதை நீங்கள் போட்டுட்டு நீங்கள் அதை ரிமூவ் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதாங்க. ஸோ இதான் பேட்ரி. இது வந்து எதுக்காக வாங்கினா அப்படின்னாச்சுன்னா, சரி கூட ஒரு பிட்டையும் இன்ட்ரடியூஸ் பண்ணிடுவோம். ஸோ இது வந்து என்ன பிட்டு அப்படின்னாச்சுன்னா, இந்த சொட்டு நீர் பாசனம். ஸோ சொட்டு நீர் பாசனத்துக்கு யூஸ் பண்ணுவாங்க பார்த்தீங்களா. ஸோ அதில் வந்து 16 mm 18 mmனு ரெண்டு ஒரு பெரிய ஒரு 4-5 பைப்பில் இருந்து ஒரு 16 mm 18 mmக்கு ஹோல் போகும் பார்த்தீங்களா. ஸோ அதை எடுக்கிறதுக்காக இந்த பிட்டு. ஸோ இதை வந்து நீங்கள் லாக் பண்ணிட்டு நீங்கள் போட்டிங்க அப்படின்னா இது ட்ரில்லு. ஸோ இந்த ட்ரில்லு வந்து உங்களுக்கு லோட் ஆகும்போது அடுத்து இது வந்து 16 mm இருக்கும். ஸோ இதுதான் அந்த 16 mm. ஸோ அவ்வளோதாங்க, அங்கேயும் சேர்த்து கொடுத்துறாங்க. ஸோ இந்த மாதிரி பவர் டூல் சம்மந்தமான சர்வீசிங் அன்பாக்சிங் வீடியோஸ் வேணால் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.